இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, அது வந்து ஒரு ஜென்ரல் கிளீனிங் கன். இது வந்து ஒரு போர்ட்டபிள் கன். இதை யூஸ் பண்ணி நம்ம கார் வாஷ் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் வந்து வாட்டரிங் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். காரில் உள்ள டஸ்ட் எல்லாமே வாஷ் அவுட் பண்ணிகிட்ருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், அழகாக டஸ்ட் எல்லாமே க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லா இடமும் சுற்றி சுற்றி க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ எல்லாமே வாட்டரிங் பண்ணியாச்சு. இவ்வளோ கார் வாஷுக்கு வந்து எனக்கு தேவைப்பட்டது வந்து ஒரு 2 பக்கெட் தண்ணி தான். அதுதான் இதில் ஒரு ஹைலைட்டு. இப்போது இந்த 2 பக்கெட் தண்ணி வச்சு நான் வந்து எங்கே வந்தாலும் க்ளீன் பண்ணலாம். அதான் அது யூஸ்க்காக தான் இந்த கன் வாங்கியிருக்கேன். இப்போ அவங்களே அந்த கன் கூடயே எனக்கு வந்து ஒரு ஃபோம் கன் கொடுத்தாங்க. அதாவது நல்லா அழகாக எவ்வளோ ஃபோம் வருது பாருங்கள். சின்ன பாட்டில் தான், நல்லா அழகாக இருந்தது. இப்போ ஆனால் அடிக்கடி ரீஃபில் பண்ணுற மாதிரி இருந்தது. பாருங்கள், கார் ஃபுல்லாகவே எனக்கு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் அவுட் ஆகிடுச்சு. நல்லா ஈஸியாக இருந்தது க்ளீன் பண்ணது. அடுத்தது ஒரு துணி அடிச்சு ஃபுல்லாக வைப் பண்ணிட்டேன். நீட்டாக அழகாக வந்துடுச்சு. அடுத்தது வந்து வாஷ் பண்ணிட்டேன் காரை. இது யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு மொத்தமாக ரொம்ப டைம் கம்மியாக தான் ஆச்சு. எங்கே இருந்தாலும் எனக்கு ஈஸியாக போர்ட்டபுளாக க்ளீன் பண்ண முடியுது. பாருங்கள், இங்கே ஸ்டார்ட் பண்ணுறேன். கார் ஸ்டார்டிங்கில் அடிக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஃபுல்லாக கடைசி வரைக்கும் போகுது பாருங்கள். நல்லா அழகாக த்ரோ இருக்குது பாருங்கள். இதில் என்னென்னா 2 பேட்டரி உள்ள வேரியண்ட் நான் வாங்கியிருக்கேன். அதனால் எனக்கு யூஸ் ஆச்சு. 1.5 ஒரு காருக்கு 1.5 பேட்டரி யூஸ் ஆகுது. இதை பற்றி ஃபுல் ரிவ்யூ வேணும்னா நல்லா கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக போடுறேன். தேங்க்யூ.